ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவிஸ் லைஃப் ஸ்டைல். அவிஸ் லைஃப் ஸ்டைல் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேர்வையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக சளி பிடிக்குது, அதே மாதிரி தலையில் பாரமாக இருக்க மாதிரி இருக்கும், மூக்கில் நீர் வடியும், தொண்டை கமறல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உருவாகும். இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சுலபமான ஒரு தீர்வு தாங்க இந்த ரசம். இது நீங்கள் ரசமாக சாதத்தில் போட்டு கலக்கி சாப்பிட்டாலும் சரி, இல்லை சூப்பு மாதிரி காலையில் 11 மணிக்கு ஒரு தடவை, சாயந்தரம் 4 மணிக்கு ஒரு தடவை நீங்கள் சூப்பு மாதிரி இது குடிச்சிங்கனாலும் சரி, தலையில் இருக்க நீர் எல்லாம் வடிஞ்சிரும், மூக்கில் இருக்க நீர் வடிதலும் நின்றுருங்க. நல்ல ஒரு ரிலீஃப் தெரியும். இதை வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லாவே உங்களுக்கு சளி பிடிக்காமல் உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதுக்கு வயது வரம்பு நல்லா கிடையாது. அதனால் தாராளமாக எல்லாருமே இதை செஞ்சு சாப்பிட்டு பலனடைவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இந்த ரசம் செய்யறதுக்கு நம்ம என்னென்ன தேவையான பொருள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நான் பிக்சரில் காட்டியிருக்கேன். இது செய்யும் போது இதுகளோட அளவுகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நான் ஒரு வானிலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டை கொஞ்சம் இடித்து தோலோடையே சேர்த்திக்கிங்க. இது கூட ஒரு 4 வரமிளகா சேர்த்திருக்கேன். வரமிளகா கம்மியாகவே சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம மிளகு சித்திரத்தை எல்லாத்துலேயுமே காரம் இருக்கனால வரமிளகாயோட அளவை கம்மியாகவே ஆட் பண்ணிக்கிங்க. இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்திக்கிங்க. இப்போ நான் சித்திரத்தையே 1 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு போதுங்க. ஏன்னா இது மருந்து அப்படிங்கிறனால அளவுக்கு அதிகமாக நம்ம ஆட் பண்ணக்கூடாது. அதனால 1 இன்ச் அளவுக்கு சித்திரத்தை ஆட் பண்ணால் போதும். இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி திப்பிலியும் சேர்த்திக்கிங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கும் போது நான் ஒரு 2 வெத்தலை எடுத்திருக்கேன். வெத்தலையில் பின்னாடி இருக்க இந்த காம்பை நீக்கிட்டு தான் நம்ம ஆட் பண்ணணுங்க. அதனால் மறக்காமல் அந்த காம்பை நீக்கிட்டுங்க. இப்போ கையிலே 1க்கு 2 நம்ம கிள்ளி போட்டால் போதும். இது கூட நான் கற்பூரவள்ளி தழை ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதையும் இதே மாதிரி 1க்கு 2 கையிலே பிச்சு ஆட் பண்ணிக்கிங்க. நான் முதலே சொன்ன மாதிரி அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. மறந்து கூட மீடியமில் வச்சிடாதீங்க. நம்ம போடுற பொருள் எல்லாமே கருக்கிடுச்சுன்னா நம்ம ரசத்தோட மனமும் அதோட பலனும் வீணாயிடும். அதனால் சிம்லேயே வச்சு இது எல்லாத்தையுமே வதக்கிக்கிங்க. கற்பூரவள்ளி தழை பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. இதுக்கு அடுத்த பொருளை நம்ம ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் கொஞ்சம் துளசி இலைகளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்க காம்பு குச்சிகளெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். மூலிகை இலைகள் தான், ஆனால் நம்ம வீட்டில் வளர்த்தும் போது தூசிகள் தும்பெல்லாம் அதில் பட்டிருக்கும். அதனால் இதையெல்லாம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கற்பூரவள்ளி இலை தழை கம்ப்ளீட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதில் இருக்க நீரெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இதில் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப மருந்து நெடி இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதேமாரி சில பேருக்கு மருந்து நெடி பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கனால தான் நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். 2வது இதில் விட்டமின் சி இருக்கனால சளிக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த தக்காளியை இதோடு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு வதக்கிக்கிங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், சிம்லேயே வச்சு வதக்குங்க. மீடியத்தில் இது வச்சிடாதீங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகளை சேர்த்திக்கிங்க. இப்போ இதையும் எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி நல்லா அந்த தக்காளியிலேருந்து ஜூஸ் பிரிஞ்சு வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா தக்காளி ஜூஸ் பிரிஞ்சு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கப்புறம் நான் இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். இதை இப்போ நம்ம அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக மாற்ற போகிறோம். இதை நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நரன்னு வேண்டாம், நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி நல்லா மையாக அரைப்பட்டிருக்குன்ட்டு. இப்போ அந்த பேஸ்ட்டுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் கொஞ்சம் கருகாப்புலும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா மஞ்சத்தூள் கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க விஷயங்களை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் இருக்கிறதையும் நான் வீண் பண்ணலைங்க. அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் இருக்கிறதையும் இப்போ இந்த ரசத்தோடு நம்ம ஆட் பண்ணிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால இதை கொஞ்சம் போரிங் கன்சிஸ்டன்சி வரக்காக நான் இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட திக்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நீங்கள் சூப்பாக குடிக்கிறதா இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போதாங்க அது குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் சுவைக்கு ஏற்ப நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஓரத்துலேருந்து எல்லாமே நுரக்கட்டி சென்டருக்கு வருது. இதுதாங்க ரசத்தை நம்ம எடுக்கிறதுக்கான கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. ரசம் வந்து கொதிக்கக்கூடாதுங்க. அதோட மனம் சுவை எல்லாமே மாறிடும். இப்போ இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறது எல்லாம் ஒன்றா கூடி சென்டரில் நுரைச்சி வரும்போது நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது சளி காய்ச்சலுக்கு தான் சாப்பிடணுமா அப்படின்னு இல்லைங்க. வாரம் ஒரு தடவை இந்த ரசத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு சளியே பிடிக்காது. அதே மாதிரி எல்லாமே மூலிகைகளாக போட்டிருக்காங்களே, டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னும் பயப்படாதீங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக 2-3 டம்ளர் வாங்கி குடிப்பாங்க இந்த ரசத்தை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் 4 மணிக்கு ஒரு சூப் மாதிரி கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான விஷயங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய உணவுகள் சாப்பிடும்போது நம்ம ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்போம். வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி ரசங்கள்லாம் வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அவிஸ் லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தி குக்கிங் அண்ட் ஹாப்பி லைஃப். Thank you.